பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीज. என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்குறதா? ஆடிபிளா இருக்கு மேடம். இருக்கு. Thank you. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், பாருங்க. மேடம் நியூ ஸ்டூடண்ட், இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணிருக்கேன். என்ன சாப்டர் எப்படி தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் சாப்டர் மாதாஜி, பகவத்கீதையில ஃபர்ஸ்ட் சாப்டர். Thank you. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பகவான் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத நம்ம இப்போ விளக்கமா பார்க்க போறோம். நான் நேத்தே சொன்னது மாதிரி இட் இஸ் அன் ஓவர் வியூ. நம்ம மேலோட்டமா பார்க்க போறோம். எதுக்கு மேலோட்டமா பார்க்க போறோம் அப்படின்னா, அது நமக்கு இன்னும் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டணும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு 18 நாள்ல பகவத்கீதை அப்படிங்கிறது நம்மனால புரிஞ்சுக்க முடியாது. அதை நல்லா படிக்கணும்னா அதுக்கு 1 வருஷம் வேணும். ஆனா 18 நாள்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதனுடைய எசன்ஸ் மட்டும் பார்க்க போறோம். ஏன் பகவத்கீதை படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு உங்க கூட பேச போறேன். டிவோட்டிஸ் எல்லாருமே கொஞ்சம் மியூட்ல இருங்க, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். இப்போ ஸ்கிரீன்ல நீங்க ஒருத்தரை பாக்குறீங்க. இவங்க யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் இஸ்கான் நிறுவனத்தின் நிறுவனர், ஆச்சாரியார் தெய்வீக அருள் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் தான் நம்ம இப்ப பாக்குறோம். உங்களுக்கு எல்லாம் இவரை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம இப்ப அவங்கள பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம செஷனுக்குள்ள போகலாம். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதைக்கு ஜெய். இப்போ நம்ம இந்த பிக்சர்ஸ்ல பாக்குறோம். உங்களுக்கு தெரியறதா? ஸ்ரீல பிரபுபாதா சென்டர்ல இருக்கிறாரு. நான் இந்த ஸ்கிரீனை கொஞ்சம் ஃபுல் ஸ்கிரீன் பண்ண முடியுமா பாருங்க.
அவ்வளவுதானா? ஓகே. ஓகே. அப்ப நான் எங்க போய் சேஞ்ச் பண்றது? சைட்ல தெரியலையே. பேஜ் அப் டவுன். ஓகே. Okay. Am I audible, Mataji? Am I audible? madam. Yes, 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 Mataji. yes, yes, Okay, Mataji. Okay. Yes, Mataji. Okay, ma. There. இந்த ஸ்கிரீன்ல நம்ம யார பாக்குறோம் அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாதா வந்து பாக்குறோம். அவர்களுடைய சீடர்களோட அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா ஏதோ கொண்டாடிட்டு இருக்கிறது மாதிரி தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சான் பிரான்சிஸ்கோல அவர் வந்து ரத யாத்திரை நடத்துறாரு. நமக்கு எல்லாம் தெரியும், பூரி ஜெகநாதர் கோயில்ல ஜெகநாதர், பலபத்ரர், சுபத்ரா 3 பேத்துக்கும் 3 ரதங்கள்ல வந்து ரத யாத்திரை நடத்துவாங்க. நம்ம பார்த்திருக்கோம், டிவில நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி அவர் வந்து சான் பிரான்சிஸ்கோல ரத யாத்திரை நடத்துறாரு. இந்த ரத யாத்திரை வந்து நடத்துறதுக்கு 3 ரதங்கள் செய்யப்பட்டன, விக்கிரகங்களும் செய்யப்பட்டன. அதெல்லாம் எங்க செஞ்சாங்கன்னு தெரியுமா? நம்ம இந்தியால இருந்து இல்ல, அமெரிக்காவில் சேர்ந்து அதை வந்து அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து அந்த ரத யாத்திரையை வந்து நடத்தினாரு. நம்ம இப்ப வந்து அவரை பத்தி சில விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம செஷனுக்கு போகலாம். இங்க நம்ம பாக்குற பிக்சர்ஸ்ல இங்க பாருங்க, ஸ்ரீல பிரபுபாதா அவர் வந்து ஒரு வைணவ குடும்பத்துல பிறந்தவர். வைணவ குடும்பத்துல அப்பா மோகன் ராய். அவங்க சின்ன வயசுல இருந்தே வந்து அவருக்கு பக்தி அப்படிங்கிறது வந்து ரத்தத்திலேயே ஊறி இருந்தது. அவங்க அப்பா கிட்ட கேக்குறாரு, எனக்கு வந்து ஒரு சின்ன ரதம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. அவரும் வந்து அப்பாவும் வந்து அழகா ஒரு ரதத்தை வந்து பக்கத்து வீட்டுல அங்க ஏதோ கிடைச்சதை வச்சு ஏதோ பண்ணி கொடுக்குறாரு. அதை வந்து இவரெல்லாம் வர்ணங்கள் பூசி அழகுபடுத்தி ரத யாத்திரை நடத்தி பாக்குறாரு அந்த சின்ன வயசுலயே. அபய் சரண் அப்படிங்கிறது அவருடைய பேரு, ஸ்ரீல பிரபுபாதாவோட பேரு. சோ பக்கத்து வீட்டு குழந்தைகளை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ரத யாத்திரை பண்ணி மகிழ்றாங்க. அவங்க அம்மாவும் அந்த குழந்தைய சப்போர்ட் பண்றதுக்காக ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. சோ ஒரு குழந்தை எப்படி வளரணும் அப்படிங்கிறது நம்ம பெற்றவர்கள் கையில தான் இருக்கு. பக்திய வந்து சின்ன வயசுலயே ஊட்டி வளர்த்துட்டோம்னா பின்னாடி அந்த குழந்தைய பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. பக்தி அப்படிங்கிறது வயசானதுக்கு அப்புறம் வந்து நம்ம வயசானதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், பக்தி இப்ப எதுக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. அது வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே ஊட்டப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு குணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸ்ரீல பிரபுபாதா செகண்ட் பிக்சர்ல பாருங்க. இந்த பிக்சர்ல நம்ம பாக்குற பெரியவர் யாரு அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாதாவோட குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி அப்படின்னு. இவரை வந்து அவரு 1922 மீட் பண்றாரு.
எத்தனை தடவை இவரை மீட் பண்ணியிருப்பாருன்னு நினைச்சோம்னா, ஒரு 2, 3 தடவை தான் இவரை வந்து மீட் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட 1933வது வருஷம் தீட்சை வாங்கிக் கொண்டார். ஸ்ரீல பிரபுபாதா தீட்சை வாங்கிக் கொண்டார் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கலையானா, அவர் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் கூட, கிருஷ்ண பக்தியை பரப்புவதில் வந்து அவர் வந்து மிகுந்த ஆர்வம் உடையவராக இருந்தார். அவர் வந்து 1959வது வருஷம் வந்து அவர் வந்து சந்நியாசம் வாங்கிக் கொண்டார். அவர் சந்நியாசம் வாங்கினதுக்கு அப்புறமா வந்து பிருந்தாவனத்தில் இருக்கிற ராதா கோவிந்தருடைய கோயிலுக்கு அவர் வந்து அங்க போய் தங்கிக்கிட்டு அவருடைய ஆன்மீக பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். அவருடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சாமிகள் வந்து 2 கட்டளைகள் இட்டிருந்தார் ஸ்ரீல பிரபுபாதாக்கு. ஸ்ரீல பிரபுபாதா அவர் வந்து ஆங்கிலத்தில் மிகுந்த புலமை வாய்ந்தவர். அதனால என்ன பண்ண சொன்னாரு அப்படின்னா, வேத இலக்கியங்களை இது எல்லாமே வந்து நீ வந்து மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. மொழிபெயர்த்துட்டு இந்த மேலை நாடுகளில் வந்து கிருஷ்ண பக்தியை பரப்ப வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. ஏன் மேலை நாடுகள்ல ஏன் நம்ம இந்தியால ஏன் வந்து பரப்ப முடியல அப்படின்னா, அதுக்கு என்ன சப்போர்ட் கிடைக்கல. மேலை நாடுகள்ல தான் வந்து சப்போர்ட் கிடைச்சது. ஃபர்ஸ்ட் டைம்ல அத வந்து கிருஷ்ண பக்தியை பரப்ப போகும்போது. அதனாலதான் அவர் வந்து மேலை நாடுகள்ல வந்து கிருஷ்ண பக்தியை பரப்பணும். புக்ஸ் எல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். மொழிபெயர்த்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிற 2 கட்டளைகளை இட்டார். ஸ்ரீல பிரபுபாதாவும் அதை வந்து சிரம் மேற்கொண்டு ஃபோக்கஸ்டா டிட்டர்மினேஷனோட அதை செய்து அதுல வந்து வெற்றியும் அடைந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து புத்தகத்தை வந்து எப்படி வந்து மொழிபெயர்க்கிறாரு. நைட் 2 மணில உட்காருவாரு. நைட் 2 மணிக்கு உட்கார்ந்து மொழிபெயர்க்க ஆரம்பிப்பாரு. காலையில 5 மணி வரைக்கும் மொழிபெயர்ப்பாரு. அதுக்கப்புறம் காலையில கொஞ்சம் எல்லாம் அவருடைய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்து மறுபடியும் வந்து மொழிபெயர்க்கறதுக்கு உட்கார்ந்துருவாரு. சோ இந்த மாதிரி அவர் வந்து தூங்குற நேரம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரமா தான் இருக்கும். அவ்வளவுதான். சோ இந்த மாதிரி அவர் வந்து மொழிபெயர்த்தார். அவரே வந்து ப்ரூஃப் ரீடிங் எல்லாம் பண்ணாரு. அப்புறம் அதை பிரிண்டிங்க்கு கொண்டு போய் கொடுப்பாரு. அதை பப்ளிஷ் பண்றதுக்கு எல்லாமே வந்து அவரே தான் வந்து தனியாவே வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதுக்காக வந்து புத்தகங்களை விநியோகம் செய்வதற்காக டெல்லிக்கு நடந்தே போவார் அந்த வெயில்ல. அந்த மாதிரி வெயில்ல போகும்போது 2 தடவை அவருக்கு ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டது. ஆனா அவர் வந்து அதையெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. அவருடைய போக்கஸ் முழுக்க கிருஷ்ண பக்தியை பரப்ப வேண்டும். இந்த புத்தகங்களை விநியோகித்து கிருஷ்ண பக்தியை பரப்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருக்கு வந்து எய்மாவே இருந்தது. சோ அவர் வந்து உலக நாடுகள் பல பேருடன் வந்து கிருஷ்ண பக்தியை பற்றி பேசினார், அவர்களுக்கு எடுத்துரைத்தார். கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது வந்து ஒரு இனத்துக்கு, ஒரு நாட்டுக்கு, ஒரு குழுவுக்கு மட்டும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் பொதுவானது அப்படிங்கிறதை வந்து ஸ்ரீல பிரபுபாதா வலியுறுத்தி சொன்னார். இந்த பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம்? ஒரு கப்பல் தெரியுது. இது வந்து இந்த கப்பலுடைய பேரு ஜலதூதா அப்படிங்கிறது. அவர் 1965வது வருஷம் வந்து இந்த ஜலதூதா அப்படிங்கிற கப்பல்ல சரக்கு கப்பல்ல வந்து பயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப கடினமானது. யாருமே வந்து பயணிக்க மாட்டார்கள். அது வந்து கூட்ஸ் சாமான்களை ஒரு ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக தான் ஏற்படுத்தப்பட்டது சரக்கு கப்பல், கார்கோ ஷிப்ஸ். ஆனா அதுல வந்து அவர் வந்து பயணம் செய்ய அவர் வந்து முயற்சிகள் எடுத்துக்கொண்டார். அந்த கப்பலோட ஓனர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமதி மொரார்ஜி அப்படிங்கிறவர். அவங்க கிட்ட போய் இந்த கப்பலில் பயணம் செய்வதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டு அவர் அந்த கப்பலில் பயணம் செய்தார். ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து பண வசதி எல்லாம் கிடையாது. வேற ஒரு பிளைட்ல போகிறதுக்கோ வேற எதுக்கோ வந்து பண வசதி கிடையாது. இந்த எதுக்காக அவர் வந்து யுஎஸ் போனாரு அப்படின்னா கிருஷ்ண பக்தியை பரப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து கிளம்பினாரு. அப்படி கிளம்பும் போது அவருடைய வயது 70. இந்த 70 வயசுல நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? ரிட்டையர்மெண்ட் வாங்கிடுவோம். எல்லா பொறுப்புகளிலிருந்தும் வந்து நம்மள வந்து விடுவித்துக் கொள்வோம் இல்லைங்களா? சோ ஆனா அந்த 70வது வயசுல அவர் வந்து அந்த கப்பலுல அந்த கார்கோ ஷிப்ல ரொம்ப கஷ்டப்பட்டு
அவர் வந்து பயணம் செய்கிறார். அப்போ அவர் கையில 40 ரூபாய், இந்திய ரூபாய் 40 தான் இருக்கு. சோ அங்க வந்து எங்க போய் தங்கறது, என்ன பண்றது எதுவுமே தெரியாது. ஆனா கிளம்பிட்டார். அந்த மாதிரி போகும்போது பயணத்தின் போது 2 முறை அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஆனா அவர் அதெல்லாம் வந்து பொருட்படுத்தவே இல்லை. சோ அவருடைய நோக்கம் எல்லாமே வந்து கிருஷ்ண பக்தியை பரப்ப வேண்டும். அவருடைய குரு சொல்லிட்டாரு, அதனால அத வந்து செஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே ஒரு நோக்கமாக இருந்தது. சோ இந்த மாதிரி இந்த செகண்ட் பிக்சர்ல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்க், பப்ளிக் டாம்கின்சன் பார்க் ஸ்கொயர் பார்க். எங்க இருக்கு? நியூயார்க்ல இருக்கு. இவர் என்ன பண்ணுவாரு, அங்க போய் அமெரிக்கா போய் இறங்கிட்டாரு. அப்புறம் இந்த பார்க்ல வந்து நியூயார்க்ல இந்த பார்க்ல ஒரு 2 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தன்னுடைய இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், கர்த்தால் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு, அங்க வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ராகத்தோட பாடுவார். இத வந்து அங்க இருக்கிற இளைஞர்கள், அந்த பார்க்குக்கு வர்ற யுவதிகள் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு, அவங்க வந்து இந்த குரலாலையும், இந்த மகா மந்திரத்தாலையும் கவரப்பட்டு, சுத்தி நின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவங்க டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சோ முதல் விதை எதற்கு? இஸ்கான் என்ற இன்டர்நேஷனல் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அந்த பக்தி நிறுவனம் அமைவதற்கு முதல் விதை அங்கதான் போடப்பட்டது. அவர் பல நாட்டு தலைவர்களுடனும் கிருஷ்ண பக்தியை வந்து பரப்புறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துக்கொண்டார், அவர்களுடன் பேசினார். சோ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய 70க்கும் மேற்பட்ட வேத இலக்கியங்களை, வேதிக் லிட்ரேச்சரை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். நம்ம எல்லாத்துக்குமே வந்து பத்திரிக்கை படிக்கணும்னா ரொம்ப இஷ்டம் இல்லைங்களா? காலையில எந்திரிச்சோன்ன காஃபியும் நியூஸ் பேப்பரும் வேணும். சோ அந்த நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கறத அவர் தெரிஞ்சுக்கிட்டு, அவர் ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சார். எதை பத்தி? உலக விஷயங்களை பற்றி இல்ல, பகவானை பத்தி. அந்த பத்திரிக்கைக்கு என்ன பேர் அப்படின்னா பேக் டு காட் ஹெட். சோ அதுல வந்து பகவானை பற்றிய விஷயங்களை வந்து எடுத்து உரைத்தார். பக்தி வேதாந்த சுவாமிகள் வந்து எந்தெந்த நாட்டுக்கு அவர் வந்து பயணம் செய்தார் அப்படிங்கிற விவரங்கள் தான் வந்து இங்க கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ வந்து பிளே ஆகிறதான்னு தெரியல, பார்க்கலாம். அந்த விவரம் பிளே ஆகல. ஓகே, இவங்க இந்த டேட்டிஸ், இந்த விக்கிரகங்கள் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டா, மேங்களூரு. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? இஸ்கான் டெம்பிள் மேங்களூர்ல இருக்கு. நேத்து தான் உங்களுக்கு அந்த கோயிலோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்தேன். ராதா கோவிந்தர் அதனுடைய டேட்டிஸ் தான் நம்ம பார்க்கிறோம். சோ ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சொல்லிவிட்டு இந்த செஷனுக்கு போகலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் கோயில் மங்களூரில் அமைந்துள்ளது. அதனுடைய அட்ரஸ் தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மேங்களூர், கர்நாடகா. இந்த கோயிலோட தலைவர் யாரு அப்படின்னா ஹிஸ் கிரேஸ் நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி அவர்கள். அவர் வந்து பிடெக் பண்ணியிருக்கிறாரு. எங்க பண்ணியிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா ஃபேமஸ் ஐஐடி கான்பூர்ல பண்ணியிருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க மேங்களூர் சைடு இருந்தீங்கன்னா, இல்ல விசிட் பண்ண முடிஞ்சா கண்டிப்பா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரோட அருளாசியை நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. பகவத்கீதை அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம் அப்படின்னு இங்க சொல்றாங்க. யார் சொல்றாங்க அப்படின்னா, மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, இட் இஸ் அ ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னு சொல்றாரு. சோ டிக்ஷனரியில எல்லா வார்த்தைகளுக்கும் வந்து அர்த்தங்கள் கிடைக்கும். இங்க வந்து எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து சொல்யூஷன் கிடைக்கும். சோ மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கும் உத்வேகத்தை அளிக்கக்கூடிய புத்தகம் அப்படின்னு வந்து மகாத்மா காந்தி அவருடைய கருத்தை வந்து பதிவிட்டிருக்கிறார்.
கீதையை மேலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேலும் கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்னு காந்திஜி சொல்றாரு. நம்மளுக்கே வந்து பகவத்கீதை நீங்க எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா இல்ல படிச்சிருக்கீங்களான்னு தெரியல. ஒரு சிலர் வந்து படிச்சிருப்பீங்க, ஒரு சிலர் வந்து இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. பகவத்கீதை படிக்கும்போது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயம் நம்மளுக்கு புதுசு புதுசா தெரியும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு நீங்க கண்டிப்பா உங்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எனக்கு அது நிறைய தடவை கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது ஒண்ணுமே புரியாத மாரி இருக்கும். அதுக்கப்புறமா ஆழ்ந்து படிக்க படிக்க டீப்பா நம்ம போக போக அதுவும் வந்து யாரோ ஒரு இந்த மாரி இஸ்கான்ல ஒரு சிக்ஷா குருவுடைய அறிவுரைப்படி அவங்கள சத்சங்கத்துல இருந்து அதெல்லா விஷயங்களை எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் படிக்கும்போது நமக்கு உத்வேகத்தை அளிக்கக்கூடியதாகவும் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய விஷயங்களை நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பதாகவும் அமைந்திருக்கிறது. இதுவே ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது. சோ அவர் எவ்வளவு விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாரு இல்லைங்களா? ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, பகவானை விட மிகச்சிறந்த விஞ்ஞானியோ இல்ல ஒரு ஆர்கிடெக்டோ வேற ஒரு யாரோ சிவில் இன்ஜினியரோ பெரியவங்க யாருமே கிடையாது. பகவான் தான் எல்லாமே. அவருக்கு மிதமிஞ்சி வேற எந்த விஷயமும் கிடையாது. அவரே எல்லாத்துக்கும் காரணம். அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம எல்லாம் எவ்வளவு சின்னவங்க அப்படின்னு இதை பகவான் வந்து எல்லாத்தையுமே படைச்சிட்டு போயிருக்கிறாரு. அததான் நம்ம வந்து எடுத்து கொடுக்கிறோமே ஒழிய புதுசா நம்ம எதுவுமே கண்டுபிடிக்கல அப்படிங்கறத வந்து வலியுறுத்துகிறார். இப்போ பகவத்கீதையை வந்து யார்கிட்ட இருந்து கேட்கணும்? நிறைய புத்தகங்கள் இருக்கு பகவத்கீதையை பத்தி. 700 புத்தகங்களுக்கு மேல வந்து மொழிபெயர்ப்பே இருக்குது. சோ இத பகவத்கீதையை வந்து யார்கிட்ட இருந்து கேட்கணும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து இந்த பிக்சர்ல சொல்லப்பட்டிருக்குது. இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல பகவான் கிட்ட இருந்து பிரம்மாவுக்கும், பிரம்மா கிட்ட இருந்து நாரதருக்கும், நாரதர் கிட்ட இருந்து நிறைய குருமார்களுக்கும், அப்படியே வந்து 32வது குருவாக வந்து ஸ்ரீல பிரபுபாதா வந்து இங்க இருக்கிறாரு. சோ இத வந்து ஒரு டிசிப்ளிக் சக்சஷன் பரம்பரால வந்த ஒரு குரு கிட்ட இருந்து தான் வந்து நம்ம வந்து பகவத்கீதையை வந்து கேட்கணும். ஏன் அப்படின்னா அவங்க மட்டும்தான் பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே வந்து மொழிபெயர்த்து நமக்கு தந்திருக்கிறார்கள். நிறைய வந்து மொழிபெயர்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அந்த மொழிபெயர்ப்புகளில் எல்லாம் அவங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ் அவங்களுடைய கருத்துக்களை திரித்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி கொடுத்திருக்கிறதுனால அதை வந்து உண்மையுருவில் ஆஸ் இட் இஸ் அப்படின்னு நம்ம வந்து ஒத்துக்க முடியல. சோ பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே யாரு கொடுத்திருக்காங்களோ அததான் வந்து நம்ம வந்து ஏத்துக்கணும். அவங்க வந்து எப்படி எங்கிருந்து வந்திருக்கணும்? குரு பரம்பரையில் வந்த ஒரு குருவாக இருக்க வேண்டும். சோ டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஒரு குரு கிட்ட இருந்து தான் நம்ம வந்து பகவத்கீதையை வந்து கேட்டறிய வேண்டும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ சார்ஜ் பண்றோம் மொபைலோ லேப்டாப்போ ஏதாவது. அந்த கேபிள்ல வந்து ஏதாவது டேமேஜ் இருந்ததுன்னா அந்த ரிசீவருக்கும் அந்த சோர்ஸுக்கும் வந்து நடுவுல வந்து கனெக்ஷன் வந்து விட்டு போயிடும். அப்படி விட்டு போச்சுன்னா வேற நடுவுல வேற புதுசா அவங்களுக்கு ஏத்த மாதிரியான கருத்துக்களை திணித்து சொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். சோ அதனால அந்த டிவைஸ் வந்து சார்ஜ் ஆகாது. சோ அதனாலதான் இந்த எக்ஸாம்பிள் வந்து கொடுத்திருக்காங்க. உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கும் இதை பயன்படுத்த முடியாது. சோ நம்ம வந்து கம்யூனிகேஷனுக்கு யூஸ் பண்ண முடியாது அத. அப்போ அந்த அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் நமக்கு வந்து தொடர்பு விட்டு போகிறது. இதனாலதான் கிருஷ்ணாவின் செய்தி பகவத்கீதை அப்படிங்கிறது பகவானுடைய வார்த்தைகள், அவருடைய திருவாயில் இருந்து வந்த வார்த்தைகள். அத வந்து ஒழுக்கமான அடுத்தடுத்து சங்கிலி தொடராக வந்த குருமார்கள் கிட்டிருந்து மட்டும்தான் வந்து நம்ம கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். கீதை வந்து ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்யணும் அப்படின்னா 1 வருடம் ஆகும். 18 நாட்களில் வந்து நம்ம வந்து அதை செய்ய முடியாது. ஆனால் அதனால கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் என்ன கான்வர்சேஷன் நடந்தது, எந்த மாதிரி சிச்சுவேஷன்ல அவங்க பேசிக்கிட்டாங்க
அப்படிங்கறதுல மட்டுமே வந்து நம்ம கவனத்தை செலுத்தலாம். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நேத்து சொன்ன மாதிரி நம்ம நுனிப்புல் மேய போகிறோம். அந்த மாதிரி மேயும் போது நம்மளுக்கு ஆர்வம் தூண்டப்படுகிறது. சோ டீப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்மளுக்கு மனசுல ஏற்படுகிறது. அந்த எண்ணம் ஏற்படுகிறது. அந்த எண்ணத்தை தூண்டுவதற்காக தான் இந்த 18 நாட்களில் பகவத்கீதை அப்படிங்கிற அந்த வகுப்புகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து உங்களுடைய டீப் ஸ்டடிக்கு, கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை வந்து இந்த 18 நாள் செஷன் வந்து உங்களை தயார்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பகவத்கீதையினுடைய மனநிலை எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அர்ஜுனனின் கலக்கம், மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அர்ஜுனர் வந்து போர்க்களத்துல நிக்கிறாரு. தேர்ல வந்து பகவானும் அர்ஜுனரும் 2 பேரும் இருக்கிறாங்க. 2 படைகளுக்கும் நடுவே அந்த தேரை செலுத்தும்படி பகவானிடம் வேண்டிக் கொள்கிறார். சோ அங்கதான் வச்சு இந்த கான்வர்சேஷன் 2 பேர்த்துக்கும் நடக்குது. அர்ஜுனன் வந்து கலங்கி போயிருக்கிறார். ஏன் கலங்கி போயிருக்கிறார்? அர்ஜுனர் வந்து பகவானுடைய ஃப்ரெண்ட் ஆச்சே, அவருக்கு எப்படி இந்த கலக்கம் ஏற்பட்டது? அப்படின்னா, அது வந்து பகவானுடைய கிருஷ்ணருடைய ஏற்பாடு. ஏன் அவரை வந்து கலங்கி போகிற மாதிரி செஞ்சார்? ஏன் வந்து அவருடைய புத்தி எல்லாம் பேதலிச்சு ஏன் இப்படி இருக்கிறார்? அவர் வந்து மாயையில் இருக்கிறார். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்பட்டால் மட்டுமே அவர் வந்து என்ன பண்ணுவாரு? நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாரு. ஏன் இப்படி? ஏன் அப்படி? அப்படின்னு கேட்பாரு. அப்பதான் பகவான் வந்து அவருடைய கொஸ்டின்ஸ்க்கு பதில் சொல்ற மாதிரி நம்மளுக்கும் சேர்த்தே சொல்றாரு. ஏன்னா ஃபியூச்சர்ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் மக்கள் கேட்பாங்க. அதனால வந்து அர்ஜுனரை பேச வைக்கலாம். இந்த மாதிரி கேட்க வைக்கலாம் அப்படின்ட்டு அர்ஜுனரை அறியாமையில் ஆழ்த்தி அவரை கேள்விகளாக கேட்க வைத்து பகவான் வந்து அவருக்கு சளைக்காமல் ஒவ்வொரு பதிலாக வந்து அவரை வந்து விளக்கம் கொடுத்து கொண்டே வருகிறார். சோ அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியமே இல்லை. அர்ஜுனருக்கு கலக்கமும் குழப்பமும் ஏற்படாவிட்டால் 2 பேத்துக்கும் இந்த கான்வர்சேஷன் நடக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நம்மளுக்கு பகவத்கீதையும் கிடைச்சிருக்காது. சோ பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே. சோ இது எல்லா உலக மக்கள், ஒரு ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட கல்ட்டுக்கு மட்டும் கிடையாது. இது வந்து அனைவருக்காகவும் ஏற்படுத்தப்பட்டது, அனைவருடைய நலனுக்காகவும் ஏற்படுத்தப்பட்டது. அர்ஜுனரின் தீர்க்கமற்ற தன்மை. சோ கிருஷ்ணர் வந்து இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். 2 படைகளுக்கும் நடுவுல வந்து தேரை ஓட்டுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணாரு பகவான். இப்ப பகவான் தான் வந்து தேரோட்டியாக இருக்கிறார். எவ்வளவு கருணை பாருங்க. தன்னுடைய பக்தனுக்காக அவரே வந்து தேரோட்டியா உட்கார்ந்திருக்கிறாரு தேர்ல. சோ தேரோட்டி அப்படிங்கிற ஸ்தானம் வந்து என்ன ஒரு வேலைக்காரன் மாதிரிதான். எப்படி அப்படின்னா, தேரை வந்து போர்க்களத்தில் வந்து ரொம்ப சத்தமா இருக்கும். அப்ப வந்து லெஃப்ட்ல போ, ரைட்ல போ அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. அப்ப தன்னுடைய கால்களினால பகவானுடைய தோள்பட்டையை வந்து லெஃப்ட்ல போணும்னா லெஃப்ட்ல பிரஸ் பண்றது. ரைட்ல போணும்னா ரைட்ல. அந்த மாதிரி தான் வந்து 2 பேருமே பேசி வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி அவருடைய உடல் எல்லாமே வந்து சிராய்ப்புகளாக இருக்கிறது. அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு சாயந்தரம் வந்து அந்த குதிரைகளை எல்லாம் வந்து ஓட்டிக்கொண்டு போய் அதுக்கு தண்ணி காட்டணும், அதுக்கு வந்து ஃபுட் எல்லாம் கொடுக்கணும். அந்த எல்லா வேலையுமே வந்து தேரோட்டியை சார்ந்தது. சோ யாரு செய்வா? பகவானை தவிர யாருனாலையும் இவ்வளவு எளிமையாக பக்தனுக்காக இறங்கி வரவே முடியாது. சோ இங்க நீங்க எல்லாம் சென்னையில இருக்கிறவங்க யாராவது இருந்தா பார்த்தசாரதி கோயில்ல வந்து அவர் வந்து தேரோட்டியாக வேங்கட கிருஷ்ணராக இருப்பதை, மீசையுள்ள கிருஷ்ணரை நீங்க பார்க்க முடியும். இந்த 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் அவரை வந்து மீசை இல்லாம தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு நான் இங்க சொல்ல விரும்புறேன். சோ அப்படிப்பட்ட கருணை, அவர் காஸ்ட்லெஸ் மெர்சி, அவருடைய கருணை கடல் அவர். சோ அந்த குருட்சேத்திர போரில் போரிட வந்து அர்ஜுனன் வந்து சிரமப்படுகிறார். ஏன் சிரமப்படுகிறார் அப்படின்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். பகவானே, என்னால போர் செய்ய முடியல. ஏன் அப்படின்னா, இந்த போர்க்களத்துல நிக்கிறவர்கள் எல்லோருமே என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய பாட்டனார்கள், என்னுடைய பெரியப்பாமார்கள், சித்தப்பாமார்கள், என்னுடைய குருமார்கள், என்னுடைய தாத்தா எல்லாருமே, இவங்களை நான் எப்படி கொள்ளுவேன் அப்படின்னு எனக்கு என்னுடைய உடல் நடுங்குகிறது. என்னால என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு பகவான் கிட்ட சரணடைஞ்சிடுறாரு.
அதனாலதான் இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. இந்த பகவத்கீதையினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கறத ஆதிசங்கரர் கீதா மகாத்மியத்துல சொல்றாரு. பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். சோ பகவத்கீதையோட உபதேசங்களை முறையா படிச்சுட்டு வந்தா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதே துயரங்கள் நிறைந்தது. அசாஸ்வதம், துக்காலயம் அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறது. துக்காலயம் அப்படின்னா துக்கங்கள் நிறைந்தது. நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே துன்பங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. இந்த கலியுகத்துல எல்லாமே அது நம்மளுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதுவும் இல்லாம நம்ம இந்த துக்காலயத்துக்கு ஒரு பயணியாகத்தான் வந்திருக்கிறோம். நம்மளுடைய இந்த வாழ்க்கை நீர்க்குமிழியை போன்றது, அசாஸ்வதம், அதாவது தற்காலிகமானது. சோ இந்த துயரங்கள், இந்த ஏக்கங்கள், இதிலிருந்து எல்லாம் பகவத்கீதை என்ன சொல்கிறதோ அந்த உபதேசங்களை பின்பற்றுபவன் அந்த துயரங்களிலிருந்து விடுபட முடியும். சோ இந்த வாழ்க்கையில ஏற்படுகிற பயங்கள் இருந்து விடுபட முடியும். அப்போ இந்த பௌதீக வாழ்க்கையை விட்டுவிட்டு நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த பௌதீக வாழ்க்கைக்கு ஏன் வந்தோம் அப்படின்னா, நம்ம பகவானை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கோம். நம்ம இந்த பௌதீகத்துல இன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை இதை அனுபவிக்கணும் அப்படின்னு கடவுளை விட்டு தனியாக நான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னனால, சரி இப்போ என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வா அப்படின்னு பகவான் நம்மளுக்கு பிறப்ப கொடுத்திருக்கிறாரு. இங்க பார்க்கும் போதுதான் தெரியுது, இங்க எல்லாமே துயரங்கள் நிறைந்த வாழ்க்கையா இருக்கிறது. சோ இங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம இன்பத்தை தேடி அலைந்து கொண்டே இருக்கிறோம். ஆனா நம்மளுக்கு கிடைக்குதா? இல்ல. இன்பம் மட்டுமே வேணும்னு நினைக்கிறோம். ஆனா இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. சோ இதனால நம்ம பௌதீகத்திலேயே கட்டுண்ட ஒரு கண்டிஷன்டு சோல்ஸா இருக்கிறோம். சோ இந்த பௌதீக வாழ்க்கையிலிருந்து ஆன்மீக வாழ்க்கைக்கு நம்ம மாறணும் அப்படின்னா பகவத்கீதையினுடைய அந்த உபதேசங்களை முறையாக பின்பற்ற வேண்டும். பகவத்கீதையை முழு ஆர்வத்தோடும் அக்கறையோடும் ஒருவன் படித்து வந்தால் நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்துதான் இந்த மனித பிறவி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. 84 லட்சம் பிறவிகள் இருக்கு. அதுல எத்தனை பிரிவுகள் நம்ம எடுத்து இந்த மனித பிறவி நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா பகவானுக்கு தெரியும். சோ இந்த மனித பிறவி எடுத்ததன் நோக்கம் என்ன அப்படின்னா பகவானை சென்று அடைவது. சோ நம்முடைய தந்தையான பகவானை சென்று அடைய வேண்டும். நமக்கும் பகவானுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கறத நம்ம மறந்து போயிட்டதுனாலதான் நம்ம இங்க துன்பக்கடலில் நம்ம தத்தளித்து கொண்டு இருக்கிறோம். சோ நம்ம எத்தனையோ ஜென்மங்கள்ல நிறைய பாவங்கள் மூட்டை மூட்டையா மலைமலையா செஞ்சிருக்கோம். அறிந்தும் செஞ்சிருக்கிறோம், அறியாமலும் செஞ்சிருக்கிறோம். சோ அந்த பாவங்கள் எல்லாமே செயல்படாமல் போக வேண்டும் அப்படின்னா, அந்த பாவங்கள் எல்லாமே தீயில் பட்ட தூசாக ஒண்ணுமே இல்லாம போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவத்கீதையை முறையாக நம்ம பின்பற்ற வேண்டும். ஃபர்ஸ்ட் பின்பற்றணும் அப்படின்னா பகவத்கீதையை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கீதா மகாத்மியம்னு சொன்னேன் நானு. அந்த கீதா மகாத்மியத்துல ஒரு ஸ்லோகம் இங்க கொடுத்திருக்காங்க. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தன பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லா உபனிஷத்துக்களின் சாரமான கீதோ உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இந்த பகவத்கீதையை எதுக்கு கம்பேர் பண்றாங்க அப்படின்னா ஒரு பசுவுக்கு கம்பேர் பண்றாங்க. சோ இந்த பகவத்கீதைக்கு என்ன பேரு அப்படின்னா கீதோ உபனிஷத் அப்படின்னு பேரு. சோ இந்த பசுவை யார் கறக்க போகிறார் அப்படின்னு பார்த்தா இடையர் குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணர். அவர்தான் இடைய சிறுவன். அவர்தான் இந்த மாட்டை கறக்க போறாரு. சோ அர்ஜுனன் கன்று போன்றவன். அந்த பாலை குடிக்கக்கூடிய கன்று யாரு அப்படின்னா அர்ஜுனன். சோ அர்ஜுனன் மட்டுமா குடிக்கணும்? இல்ல. அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். சோ நம்ம எல்லாருமே நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த சான்ஸை நம்ம விட்டுடக்கூடாது. இந்த பகவத்கீதை என்ன சொல்லிருக்கு அப்படிங்கிறத நம்ம முழுசா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே இப்ப அந்த பாலை குடிச்சுக்கிட்டு இருக்கோம். சோ பகவானுக்கு நம்முடைய நன்றிகளை செலுத்தி விடுவோம்.
சோ இன்னும் கொஞ்சம் பகவத்கீதை அப்படிங்கிறது அப்படிங்கிறத ஏன் பகவத்கீதை முக்கியம், ஏன் பகவத்கீதையை மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னா, இந்த கலிகாலம் இப்ப வந்து 4 யுகங்கள் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் 4வது இல்லைங்களா? இந்த கலியுகம். இந்த கலியுகம் எப்படிப்பட்டது? அதர்மங்கள் தலை தூக்கி ரொம்ப எல்லாருக்குமே வந்து கஷ்டம்தான் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஒரு கலியுகத்துல இருக்கோம். இது வந்து தலைகீழா இருக்கு, அப்சைட் டவுனா இருக்கு. நன்மை எல்லாமே வந்து தீமையா தெரியுது. தீமை எல்லாமே வந்து நம்மளுக்கு நன்மையா தெரியுது இந்த கலிகாலத்துல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றோமே, இப்ப வந்து ஒரு பொண் குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு அந்த வீட்ல மாப்பிள்ளை பாக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன செய்வாங்க? மாப்பிள்ளை பார்க்கணும்னா, அந்த மாப்பிள்ளைக்கு வந்து குடிப்பழக்கம் இருக்கா? சிகரெட் பழக்கம் இருக்கா? அப்படிங்கிறது தான் வந்து அந்த ஆளுடைய கேரக்டர் எப்படி இருக்கு? அந்த பையனோட கேரக்டர் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினா இருக்கும். ஆனா இப்போ என்ன கேட்கறாங்க அப்படின்னா, என்ன சம்பளம் அப்படின்னு கேட்கறாங்க. பே ஸ்கேல் என்னன்னு கேட்கறாங்க. இதுவே வந்து 6 இலக்க சம்பளமாக இருந்தால் டபுள் ஓகே சொல்லிடுறாங்க. அவன் வந்து சிகரெட் பிடிப்பானா பரவாயில்ல. இந்த காலத்துல யாரு பிடிக்காம இருக்கா? குடிப்பானா? அது வந்து எப்பாவது பார்ட்டி சோசியல் ட்ரிங்கர் அவர். எப்பாச்சும் ரேரா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய இதுவாவே வந்து டிஸ்குவாலிஃபிகேஷனாவே அவங்களுக்கு வந்து தெரியவே கிடையாது. சோ இப்ப நன்மையெல்லாம் தீமையா தெரிகிறது, தீமையெல்லாம் நன்மையாக தெரிகிறது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். சோ இந்த நம்மளுடைய கிரைண்டர் எடுத்துக்கோங்களேன். முதல்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க? பெரிய ஆட்டுக்கள் இல்லைங்களா? பேஸ் இருக்கும். அதுல நடுவுல வந்து அந்த குளவி இருக்கும். அத வச்சு ஆடுவோம். அப்ப குளவி தான் ஆடும். இப்ப எது ஆடுது? அந்த குளவி அப்படியே நிக்குது. அந்த கீழ இருக்கிற பேஸ் தான் ஆடுது. அதுதான் சொன்னேன் தலைகீழான உலகம் அப்படின்னு. அப்போ சம்பாதிக்க தெரியாத மனிதர் வந்து வேஸ்ட் அப்படின்றாங்க. அவர்கிட்ட நல்ல பழக்கவழக்கங்கள் எல்லாமே இருக்கும். யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டாரு. ஆனாலும் அவரை நம்ம என்னவாக கருதுகிறோம்? நம்ம வந்து அவர் ஒரு வேஸ்ட் அப்படின்னு சொல்லிடுறோம். சோ இதுதான் நான் சொன்னேன். கலிகாலம் அப்படிங்கிறது தலைகீழான காலம் அப்படின்னு. சோ பகவத்கீதை வந்து ஏன் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் கொஞ்சம் இந்த ஒரு 4 விஷயம் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இது வந்து ஆன்மீகத்திற்கு அடிப்படையான விஷயம். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறது ஆன்மீகத்துக்கு ரொம்ப பேஸ். இதுதான் வந்து அடிப்படை. இது வந்து உபனிஷத்துகள் 108 உபனிஷத்துக்கள் இருக்கிறது. அந்த 108 உபனிஷத்துக்களையும் வந்து சாரம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய எசன்ஸ் தான் வந்து பகவத்கீதை. இந்த பகவத்கீதையில வந்து 18 சாப்டர்ஸ் இருக்கு. 700 ஸ்லோகங்கள் இருக்கு. சோ இந்த பகவத்கீதையை வந்து நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, உலகத்துல வேற எந்த வேத இலக்கியத்தையும் நாம் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாத்துலயும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து பகவத்கீதை அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு வேத இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க என்ன இல்ல? சயின்ஸ் இருக்கிறது, உளவியல் இருக்கிறது, அப்புறம் வந்து எப்படி நம்ம குடும்பத்துல வெளியில எப்படி வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற அந்த இது இருக்கிறது. இதுதான் வந்து அல்டிமேட் ஆன்சர் ஃபார் த லைஃப். வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக விளக்குகிறது. சோ ஹூ இஸ் காட் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு இங்க தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த 108 உபனிஷத்துக்கள் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? இந்த கீதோ உபனிஷத் அப்படின்னும் பகவத்கீதைக்கு இன்னொரு பேர் இருக்கிறது. சோ இந்த கீதோ உபனிஷத்துல இந்த ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த சாப்டர்ல 18வது சாப்டர்ல 66வது ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, சர்வ தர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் व्रज அகம் த்வாம் சர்வ பாதேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசக. இந்த ஸ்லோகம் நீங்க உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கின்றேன். கவலைப்படாதே அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரியான ஒரு உத்தரவாதத்தை யாராவது கொடுத்திருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா யாருமே கிடையாது. பகவான் கிருஷ்ணர் மட்டும்தான் கொடுத்திருக்கிறாரு. சோ நீ எங்கேயும் போக வேணாம்ப்பா, நீ என்கிட்ட வந்து சரணடைஞ்சிரு, நான் வந்து உன்னை எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் நான் வந்து விடுவிக்கிறேன் அப்படின்னு உத்தரவாதமே கொடுக்கிறாரு. சோ அதுல இருந்தே வந்து நம்மளுக்கு பகவத்கீதையினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சோ இந்த உலகத்துல வந்து படிக்கிறதுக்கு வேற எந்த புக்கையும் வந்து நம்ம தேடி போக வேண்டியது இல்ல. ஏன்னா 18 புராணங்கள் இருக்கு, 108 உபநிஷத்துங்கள் இருக்கு. சோ ஸ்கந்த புராணத்துல ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்கள் இருக்கு. இதையெல்லாம் கலியுகத்துல வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப கம்மி. இந்த இத்தனை விஷயங்களையும் வந்து நம்மளால படித்து தீர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா இல்லை, படிக்க முடியாது. அப்ப என்ன பண்றது? ஏன்னா யார் நம்மளுக்கு வழிகாட்டுவா அப்படின்னா பகவானே சொல்றாரு, பகவத்கீதை ஒண்ணு மட்டும் படிச்சா போதும் அப்படின்னு சொல்றாரு. சோ பகவான் மட்டும்தான் பரமசத்தியம் அப்படிங்கிறதையும் இங்க வந்து தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. சோ ஒருவன் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சா அவன் வந்து பக்குவம் அடைய வேண்டும். அவன் பக்குவம் அடையணும் அப்படின்னா எந்த வேத இலக்கியத்தை கற்க வேண்டும்? பகவத்கீதையை மட்டும் கற்றால் போதும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இங்க தெரிய வருகிறது. சோ இதுதான் பகவத்கீதை ஏன் படிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து இந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இப்ப பகவத்கீதையோட ஃபர்ஸ்ட் சாப்டர் அர்ஜுன விஷாத யோகம். விஷாத யோகம் விஷாத அப்படின்னா சமஸ்கிருதத்துல கவலை, கவலையோட இருக்கிறார் அர்ஜுனர். என்ன அவருக்கு என்ன கவலை அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்கலாம். இங்க பாருங்க, போர்க்களத்துல 2 படைகள் இருக்குது. கௌரவ படைகள், பாண்டவ படைகள். இவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும். திருதராஷ்டிரர். இவர் வந்து துரியோதனர். இவர் வந்து யாரு? நம்மளுடைய ஹீரோ அர்ஜுனர். சரிங்களா? ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். ஒரே வந்து சீன் வந்து ஒண்ணுதான். அதுக்கு வந்து யாரெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. உங்களுடைய ரியாக்ஷனுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கலாம். இங்க வந்து திருதராஷ்டிரர் வந்து எப்படி இருக்கிறாரு? அவருடைய முகத்துல என்ன உணர்ச்சிகள் தெரிகிறது? அப்படின்னா, அவர் வந்து எதுவுமே டிசைட் பண்ண முடியல. அவருக்கு வந்து ஒரு பயம் இருக்கிறது. அவருடைய அ முகத்துல வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, கவலை இருக்கிறது. சோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து பகவத்கீதையினுடைய முதல் ஸ்லோகம். அந்த முதல் ஸ்லோகத்துல யாரு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா திருதராஷ்டிரர் தான் சொல்றாரு. சோ திருதராஷ்டிரர் அப்படிங்கிற அந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தனக்கு சொந்தமே இல்லாத ஒரு ராஜ்யத்தை அவர் வந்து ஆண்டு கொண்டிருக்கிறார். அதுதான் ராஷ்டிரம் அப்படின்னா ராஜ்யம். சோ அந்த பேருக்கே வந்து அந்த மீனிங் தான். சோ அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சோ திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சுவக மாமகா பாண்டவாஸ்சைவ கிமகுர்வத சஞ்சய. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே. சோ யாரு சஞ்சயன் அப்படின்னா அவருடைய காரியதரிசின்னு சொல்லலாம், தேரோட்டின்னு சொல்லலாம், அவருடைய மந்திரின்னு சொல்லலாம், திருதராஷ்டிரோடைய மந்திரி. ஏன் அவர்கிட்ட கேட்கிறாரு அப்படின்னு கேட்டா, எங்கேயோ நடக்குது போர் இல்லைங்களா? இவங்க வந்து அஸ்தனாபுர அரண்மனையில உட்கார்ந்து இருக்கிறாங்க இவங்க 2 பேரும். சோ அங்க நடக்கிறதெல்லாம் வந்து சஞ்சயனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, சஞ்சயன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நல்ல ஆத்மா. அவருக்கு வந்து வியாசதேவருடைய சீடர் இவர். வியாசதேவர் வந்து இவருக்கு ஒரு வரம் கொடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து திருதராஷ்டிரருக்கு தான் அந்த வரத்தை கொடுக்கிறதா இருந்தது. அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னுடைய மந்திரியான சஞ்சயனுக்கு கொடுத்துருங்க. என்ன வரம் அப்படின்னு கேட்டா, தூர திருஷ்டி அப்படிங்கிற அந்த சக்தி. சோ எங்கேயோ நடக்கிறது நம்ம வந்து மேட்ச வந்து லைவா டெலிகாஸ்ட் பண்றாங்க, நம்மளும் பாக்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சோ அங்க நடக்கிற போற குருட்சேத்திரத்துல நடக்கிற போற அஸ்தனாபுர அரண்மனையில உட்கார்ந்துகிட்டே அங்க என்ன நடக்குது, என்ன பேசுறாங்க அப்படிங்கறத எல்லாமே வந்து சஞ்சயனால வந்து கேட்க முடியும், பார்க்க முடியும். சோ அந்த சக்தியை பயன்படுத்தி அவர் பார்த்து வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு திருதராஷ்டிரர். அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம். சோ அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கேட்கிறாரு. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரம். சோ இந்த யாத்திரை தலம் ஒரு பில்கிரிமேஜ். அங்க வந்து குருட்சேத்திரம் அப்படிங்கிற இடத்துல வந்து போர் புரிய விருப்பம் கொண்டு, சோ போர் புரிய 2 பேருமே வந்து ஒன்னா இருக்காங்க. யார் யாரு? என்னுடைய மகன்கள் அப்படின்னு சொல்றாரு இவரு. பாண்டுவின் புதல்வர்கள் அப்படிங்கிறாரு. இந்த என்னுடைய மகன்கள், அப்ப பாண்டுவின் புதல்வர்கள் யாரு? அதுவும் அவருடைய சகோதரர் பிள்ளைகள் தானே.
சோ ஆனா அவர் வந்து அவருக்கு வந்து என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு அவரை சொல்றதுக்கு மனசு வரல. ஏன்னா அவருடைய சுயநலம் ஜாஸ்தி. சோ அவருடைய பிள்ளைகள் வந்து அதர்மம் செஞ்சாலும் அவருடைய பிள்ளைகள் தான் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த பற்று மிகுந்தவராக இருக்கிறார். இத வந்து 2 பேருமே என்னுடைய புதல்வர்களும், பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறாரு. என்ன கொஸ்டின் இது போர்க்களத்துல இல்லைங்களா? போர்க்களத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அவருக்கு தெரியாதா? சோ இந்த ம் த இது வந்து ஒரு என்ன சொல்றது? ராயல் ஃபேமிலி அரச குடும்பம். இந்த அரச குடும்பத்துக்கு வந்து செல்வ செழிப்புக்கு பஞ்சமில்லை. சோ அந்த குழந்தைகளையும் வந்து தன்னுடைய குழந்தைகளாக வந்து பாவித்து அவர்களுக்கு வந்து நடத்தி இருக்கலாம். ஆனா அவருக்கு நடத்த மனசில்ல. அவ்வளவு சுயநலம் மிகுந்தவராக இதுல இருக்கிறார். சோ தர்மக்ஷேத்ரே அந்த பில்கிரிமேஜ்ல குருக்ஷேத்ரே அந்த குருக்ஷேத்திரம் என்னும் இடத்துல அப்படிங்கிறாங்க. சோ இந்த தர்மக்ஷேத்ரே அப்படிங்கிற இடம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, யார் தர்ம வழியில் நடக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸை தரும். அப்ப அதர்மத்தில் நடக்கின்ற தன்னுடைய மகன்களுக்கு இந்த சேத்திரத்தில் போர் நடக்கிறதே தன்னுடைய பிள்ளைகளுக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணம் வந்து இவருக்கு வந்து மனசுல வந்து ஓடிக்கிட்டே இருக்கு திருதராஷ்டிரருக்கு. சமவேதா யுயுத்சவக ஒன்று கூடி இருக்கிறார்கள். மாமகா பாண்டவா சைவ கிம் மகுர்வத சஞ்சய அப்படின்னு கேக்குறாரு. என்ன செய்தனர் சஞ்சயனே? கிம் மகுர்வத சஞ்சய என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேக்குறாரு. இங்க தர்மக்ஷேத்ரே அப்படின்னா நம்ம வந்து சவுத் சைட்ல வந்து ஒரு நல்ல விஷயம் ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு புது வீட்டுக்கு போறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? பாலை வந்து பொங்க விடுவோம் இல்லைங்களா? பால் பொங்கி அப்படி எல்லா இடத்துலயும் வழியும். சோ அதுதான் வந்து ஒரு நல்ல சைன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப தர்மக்ஷேத்திரத்துல போர் நடக்கிறது ஒரு நல்ல சைன். யாருக்கு அப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டாம். உங்க எல்லாருக்குமே தெரியும். டிவோட்டீஸ் சொல்லுங்க, யாருக்கு நல்ல சைன், யாருக்கு கெட்ட சைன்? ஹரே கிருஷ்ணா. பாண்டவர்களுக்கு நல்ல பாண்டவர்களுக்கு கரெக்ட் மாதாஜி. சோ அந்த தர்மக்ஷேத்திரத்துல போர் நடக்கிறதுனால பயஸ் பீப்புள் விர்ச்சுவஸ் பீப்புளான பாண்டவர்களுக்கு தான் வந்து பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியுது. சோ அந்த சூடான பாலுல ஒரு 4 ஸ்பூன் லெமன் ஜூஸ விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிடும்? பால் திரிந்து விடும். சோ மாமகா பாண்டவாஸ் ரெண்டா பிரிஞ்சிருச்சு இப்போ. மாமகா அப்படின்னா என்னுடைய மகன்கள் அப்படின்னா குரு டைனாசிட்டில வந்தவங்க இவங்க எல்லாருமே இல்லைங்களா? அண்ணன் தம்பி பசங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருமே வந்து குரு டைனாசிட்டி தானே. ஆனா திருதராஷ்டிரர் என்ன சொல்றாரு? தன்னுடைய மகன்களை மட்டுமே வந்து குரு டைனாசிட்டி அப்படின்னு சொல்றாரு. பாண்டவர்களை வந்து பாண்டுவின் புதல்வர்கள் அப்படின்னு பிரிச்சு பேசுறாரு. சோ இதுல இருந்தே வந்து அவருடைய குறுகிய மனப்பான்மை அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வருகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ இங்க என்ன இருக்கு அப்படின்னா இந்த பிக்சர்ல ஒரு பவுல்ல வந்து நல்லா ரசகுல்லா பண்ணி வச்சிருக்காங்க. சோ ஒரு ரசகுல்லா வந்து நான் ஒரு யாருக்காவது வந்து குடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அங்க வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? சாப்பிடுவாங்க இல்லைங்களா? ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுவாங்க. கடகடன்னு சாப்பிட்டு முடிப்பாங்க. சோ கிம்ம குர்வத என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறாரு. போர்க்களத்தில் அங்கே வந்து யானைப்படைகள், குதிரைப்படைகள், காலாட்படைகள், தேர்ப்படைகள் அப்படின்னு நிறைய அக்ரோனி சேனைகள் அப்படியே வந்து 2 பக்கமும் பாண்டவ படைகள், கௌரவ படைகள் வந்து குவிஞ்சிருக்கு. போர் செய்ய தயாராக இருக்கிறார்கள். என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்டா, அது ஒரு ஷாப்பிங் மாலா? கிடையாது ஷாப்பிங் பண்றதுக்கு. அது ஒரு போர்க்களம். ஆனா அவருடைய புத்தி வந்து அந்த மாதிரி வந்து நிலை தடுமாறி இருக்கிறது. அதனாலதான் வந்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து அவர் கேட்கிறாரு. அவருடைய சந்தேகத்தினாலும் பயத்தினாலும் அவர் வந்து இந்த மாதிரி கிம்ம குருவத சஞ்சய என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறாரு. 1.3ல பஸ்யைதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் வியூடாம் த்ருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. என் ஆசிரியரே, இதுல வந்து இந்த பிக்சர்ல யார பாக்குறோம் அப்படின்னு பாருங்களேன். இது வந்து துரியோதனர். இவர் யாரு அப்படின்னா துரியோதனருடைய குலகுரு. சோ இவர் வந்து துரியோதனருக்கு மட்டுமா குலகுரு? இல்லை, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் 2 பேருக்குமே அந்த மிலிட்டரி ஆர்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த போர்க்கலைகளை வந்து கற்றுக் கொடுத்தவர் இந்த துரோணாச்சாரியார். அவர்கிட்ட வந்து அவர் தன்னுடைய குரு அப்படிங்கிற அந்த எண்ணம் கூட இல்லாமல் எப்படி பேசுறாரு அப்படிங்கிறத பாருங்க. என் ஆசிரியரே,
இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சோ காட்டுல தான் வசிச்சுட்டு இருந்தாங்க இந்த பாண்டவர்கள் இல்லைங்களா? 12 வருஷம் காட்டுல, அப்புறம் 1 வருஷம் ஒளிஞ்சு, இப்படியெல்லாம் இருந்த பாண்டவர்களுக்கு இவ்வளவு பெரிய படை எப்படி அமைந்தது அப்படிங்கிற அந்த கோபம் அவருடைய முகத்தில் தெரிகிறது. சோ அந்த பாண்டவின் மகன்களுக்கு இவ்வளவு பெரிய படை, அதை யார் வழி நடத்துறாங்க அப்படின்னா, புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகன், துருபத மன்னன் அப்படிங்கிற மன்னருடைய மகன் திருஷ்டத்யும்னன். அவன் அந்த பாண்டவ படையை தளபதியாக இருந்து வழி நடத்துகிறான். சோ இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு. அத இந்த செஷனுடைய எண்ட்ல ஹேமலதா மாதாஜி உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. சோ இந்த திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது எப்படி நடந்தது? ஏன்னா அந்த திருஷ்டத்யும்னன் தான் இந்த துரோணாச்சாரியாரை கொல்லுவதற்காக துருபத மன்னனால் வேள்வியில் அவன் உண்டாக்கப்பட்டவன். சோ இந்த ஸ்டோரிய பின்னாடி சொல்லுவாங்க மாதாஜி. சோ அதனாலதான் பாருங்க, அவனுக்கு மிலிட்டரி ஆர்ட்ட கத்து கொடுத்தது யாரு அப்படின்னா இவர்தான், துரோணாச்சாரியார் தான். சோ பாருங்க, நீங்க உங்களை கொல்ல போற ஒருத்தனுக்கு நீங்க மிலிட்டரி ஆர்ட் எல்லாமே போர்க்கலைகளை கற்றுக் கொடுத்தீர்கள். இப்போ அவன் ஆப்போசிட் பார்ட்டில நின்று உங்களை கொல்றதுக்கு தயாரா இருக்கிறான். சோ நீங்க அவரை அவர் செஞ்ச நீங்க செஞ்சது தப்பு அப்படின்னு ஆசிரியரை சுட்டி காட்டுகிறார். சோ துரியோதனன் ஒரு நல்ல பொலிட்டீஷியனா இருக்கிறதுக்கு எல்லா தகுதியும் உள்ளவர் அப்படிங்கிறது இந்த இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம. அடுத்த ஸ்லோகத்துல சகோஷோதார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரய நபஸ பிரவிதீம் சைவோ துமுலோ அப்யனுநாதயன். பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறிப் போயின. சோ இப்ப போர் ஆரம்பமாக போகுது. எல்லோருமே போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய சங்குகளை எடுத்து ஒலிக்க செய்கிறார்கள். சோ ஃபர்ஸ்ட் பகவானுடைய சங்கனுடைய பேர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பாஞ்சஜன்யம். அர்ஜுனுடைய சங்கு தேவதத்தம். இந்த மாதிரி ஒருத்தருக்கும் ஒரு பேர், அவங்களுடைய சங்குக்கு ஒரு பேர் இருக்கிறது. சோ அவங்களுடைய சங்குகளை பகவான் ஒலிக்க அவரை லைனா பாண்டவர்கள் ஒலிக்கிறார்கள். அந்த ஒளி பேரொளியாக எழுந்து வானத்தையும் பூமியையும் நடுங்க செய்கிறது. அதனுடைய எதிரொலி அந்த கௌரவ படைகள்ல இருக்கிற கௌரவர்களுடைய அந்த இதயத்தை சுக்கு நூறாக சிதறி போகுமாறு செய்தத அப்படின்னு இங்க இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இப்போ இந்த போர்ல யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு சில மங்களமான சைன்ஸ் எல்லாம் தெரிகிறது. என்ன அப்படின்னு கேட்டா, இந்த போர் நடக்கிற இடம் தர்மக்ஷேத்திரை. தர்மம், அந்த பேர்லயே தர்மம் இருக்குது. யார் தர்ம வழியில் நடக்கிறார்களோ அவர்களுக்கே வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. சோ இந்த அர்ஜுனரும் பகவானும் உட்கார்ந்து இருக்கிற தேர் அக்னி தேவனால் அர்ஜுனருக்கு பரிசளிக்கப்பட்டது. இந்த தேரனுடைய அந்த முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த உலகங்களிலும் எந்த பக்கம் போனாலும் அந்த தேர் வெற்றி வாகையோடு தான் திரும்பி வரும். அடுத்தது சங்கநாதம். எல்லோருமே அவங்களுடைய சங்குகளை பாண்டவர்கள் ஒலித்தார்கள். அந்த சங்குகள் எல்லாமே தெய்வீகமான சங்குகள். அந்த சங்குகள் ஒலித்ததுனாலே பகவான் கௌரவர்களுடைய இதயங்கள் சுக்குநூறு ஆயின அப்படின்னு போன ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். சோ அந்த சங்குகள் ஒரு மங்களமான ஒரு சைன். சோ இவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது அர்ஜுனர் காண்டீபம் வச்சிருக்கிறாரு இல்லைங்களா? அது யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டனா சிவபெருமான் கொடுத்தது. அதுக்கு என்ன பேரு? பசுபதாஸ்திரம். ஒரு தடவை சிவபெருமானுக்கும் வேடனாக சிவபெருமானுக்கும் அர்ஜுனருக்கும் போர் நடக்குது. அந்த போர்ல அர்ஜுனர் வெற்றி அடைகிறாரு. சோ அதை பார்த்து மகிழ்ந்து அவருக்கு சிவபெருமான் இந்த பசுபதாஸ்திரத்தை அவருக்கு வழங்குகிறார். சோ அடுத்தது பாக்யலட்சுமி. பாக்யலட்சுமி யாரு? லட்சுமி தேவி.
சோ பகவான் கிருஷ்ணர் எங்க இருக்கிறாரோ அங்க வந்து அவருடைய இருதயத்திலேயே வந்து லக்ஷ்மி தேவி இருக்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அவங்க வந்து வெற்றியை தரக்கூடியவங்க. சோ அவங்க வெற்றியை தரக்கூடிய மகாலட்சுமி அங்க இருக்கிறதுனால பாண்டவர்களுக்கே வெற்றி அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரிகிறது. அது எல்லாத்தையும் விட ரிஷிகேஷர் யாரு? பகவான் கிருஷ்ணர். நம்முடைய புலன்களை எல்லாம் வந்து வழிநடத்துபவர். சோ இங்க வந்து பாண்டவர்களையும் வழிநடத்துவதற்காக போரிலே அவர்கள் பக்கம் நிற்கிறார். சோ இந்த எல்லாமே வந்து பாண்டவர்களுக்கு இருக்கிறதுனால வெற்றி வந்து பாண்டவர்களுக்கு நிச்சயம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. இப்போ எல்லாருமே வந்து போர்க்களத்துக்கு வந்தாச்சு. போர்க்களத்துல வந்துட்டு அர்ஜுனர் வந்து என்ன சொல்றார்? இந்த 2 படைகளுக்கும் நடுவே வந்து நிறுத்துங்க அப்படிங்கிறார். அவர் வந்து பார்வையிடுகிறார் கௌரவ படைகளை. யாரெல்லாம் வந்து என்னோடு போர் செய்ய வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறார். எல்லாருமே வந்து அந்த குரு வம்சமே வந்து பாண்டவர்களை எதிர்த்து நிற்கிறது. சோ அத பார்த்தோன்னே அவர் வந்து ரொம்ப கலங்கி போறார். இவர்களையா நான் கொல்ல போகிறேன்? என்னுடைய பாட்டனார், என்னுடைய குரு, என்னுடைய சொந்தக்காரர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சகோதரர்கள், இவர்களை எல்லாமே நான் கொல்ல போகிறேன். என்னால வந்து போர் செய்ய முடியாது கிருஷ்ணா அப்படின்னு 5 ரீசன் சொல்றாரு. என்னென்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இந்த 5 ரீசன் சொல்றாரு. இந்த 5 ரீசனும் ஏன் என்ன அப்படிங்கறத நம்ம இப்போ விளக்கமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இரக்கம். யார் மேல இரக்கம் அர்ஜுனருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுஜுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். பகவானே கிருஷ்ணா, நான் வந்து போரிடும் அவங்க வந்து என்கிட்ட போர் செய்யறதுக்காக கூடி இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தா அவங்க எல்லாருமே வந்து என்னுடைய நண்பர்களும் உறவினர்கள். அவங்களெல்லாம் பார்த்த உடனே என்னுடைய உடல் அங்கங்கள் எல்லாம் நடுங்குகின்றன. என்னுடைய வாய் அப்படியே வந்து உலர்ந்து போச்சு. இவங்களை எல்லாமா நான் கொல்ல போறேன்? இவங்களையெல்லாம் கொன்னுட்டு எனக்கு என்ன சந்தோஷம் வேண்டி இருக்கிறது? எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு பகவான் கிட்ட அர்ஜுனர் சொல்றாரு. அடுத்து இன்பமின்மை. இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். நசஸ்ரேயோ அனுபஸ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆகவே நகாம்சே விஜயம் கிருஷ்ண நசராஜ்யம் சுகானிச்ச. சொந்த உறவினரை இந்த போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. நசராஜ்யம் அப்படிங்கிறாரு, எனக்கு ராஜ்யம் வேண்டாம். நகாங்ஷே விஜயம் கிருஷ்ண, எனக்கு வெற்றியும் வேண்டாம், எனக்கு நாடும் வேண்டாம், வெற்றியும் வேண்டாம், சந்தோஷமும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இந்த சொந்தக்காரங்களை எல்லாம் நான் கொன்னுட்டு நான் வந்து எனக்கு என்ன கிடைக்கிறது, நன்மை வரப்போகிறது, இதுல என்ன சந்தோஷம் எனக்கு வரப்போகிறது? நான் என்னுடைய கைகள் எல்லாம் ரத்த கரைபடிந்த கைகள் ஆகிவிடும். சோ நான் வந்து அந்த கில்ட்டி ஃபீலிங்லயே நான் இருப்பேன். எனக்கு வேண்டாம், இந்த போர் வேண்டாம், நான் போர் செய்ய மாட்டேன். இந்த வெற்றியும் வேண்டாம், ராஜ்யமும் வேண்டாம், எனக்கு எந்த இன்பமும் வேண்டாம், என்னால போர் செய்ய முடியல அப்படின்னு சொல்றாரு. அவர் அதுவும் மட்டும் கிடையாது, உங்களுடைய பகவானை பார்த்து கேட்கிறாரு, என்னுடைய குரு வந்து துரோணாச்சாரியார், அவரை என்ன கொல்லணும் அப்படின்னு சொல்றீங்க, உங்களுடைய குருவான சாந்தீப முனிவரை நீங்கள் கொல்லுவீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. சோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய கொஸ்டின், இதெல்லாம் வந்து பின்னாடி நம்ம வந்து டீடைல்டா படிக்கும்போது அடுத்த லெவல்ல போகும்போது நம்ம பார்ப்போம். சோ இப்ப வந்து சும்மா அந்த அவுட்லைன் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சோ சொந்த உறவினர்களை கொல்லுவதால் எனக்கு எந்த நன்மை கிடைத்தாலும் அது எனக்கு தேவையில்லை, நான் போர் செய்ய மாட்டேன், இவர்களை கொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு. எனக்கு எந்த சந்தோஷமும் இதுல கிடைக்காது. நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, அதை என்ன பண்ணுவோம், எல்லாரும் பார்க்கணும், எல்லாத்துக்கிட்டையும் காமிக்கணும், அதுல நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். ஒரு கார் வாங்கினோம், ஒரு சின்ன கார் இருக்கு, அந்த காரை விட்டுட்டு இப்ப பெரிய கார் வாங்கணும் அப்படின்னா கல்யாணத்துக்கு போகும்போது சின்ன கார்ல போவோமா பெரிய கார்ல போவோமா? டிவோட்டீஸ், ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பெரிய கார் தான் பண்ணுவாங்க. ஏன்? நம்ம சொந்தக்காரங்க கிட்ட காமிச்சு நம்மளுக்கு அதுல ஒரு சந்தோஷம், ஒரு பெருமை இல்லைங்களா, ஒரு கர்வம், அதெல்லாமே.
சோ அதனால்தான் சொந்தக்காரங்களை எல்லாம் நான் கொன்னுட்டேன் அப்படின்னா நான் வெற்றி அடைஞ்சு என்ன பயன்? என்னுடைய வெற்றியை நான் யாருகிட்ட காமிச்சு நான் சந்தோஷப்பட்டுக்க முடியும் அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அதனால வேண்டாம், சொந்தக்காரங்களை நான் கொல்வதாயில்லை அப்படிங்கிறாரு. அடுத்தது வந்து பாவச் செயல் அப்படிங்கிறாரு. இவங்களை எல்லாம் கொல்வதனால எனக்கு பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறாரு. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். பாவம் ஏவாஸ்ரயே தஸ்மான் அத்வைதான் ஆததாயினக தஸ்மான் நார்ஹாவயம் ஹந்தும் தாதராஷ்டிரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஸ்யாம மாதவ. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கென்ன லாபம்? சோ இவங்கெல்லாம் அக்கிரமக்காரர்கள் அப்படின்னு அர்ஜுனருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அர்ஜுனர் பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை தானே பிடித்து வச்சுக்கொண்டு ஒரு ஊசி முனை அளவு கூட நிலம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அவங்க அக்கிரமக்காரர்கள் தானே. சோ வந்து இந்த அக்கிரமக்காரர்களை கொல்லுவதால நமக்கு வந்து பாவம் வந்துரும். உறவினர்களை எல்லாம் கொல்லுவதனால நமக்கு வந்து பாவமே வந்து சேரும். சோ அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, சோ மாதவா அப்படிங்கிறாரு. மாதவ அப்படின்னு யார சொல்றாரு? பகவானை தான், கிருஷ்ணரை தான் சொல்றாரு. சோ அதிர்ஷ்ட தேவதையின் கணவர். அதிர்ஷ்ட தேவதை யாரு? மகாலட்சுமி தாயார். சோ அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடையும்? சோ அந்த ரத்த கடன் கரை படிந்த கைகள், மனசுல ரொம்ப கவலை, இவங்களை எல்லாம் கொன்னுட்டோமே அப்படின்னு. சோ இதனால வந்து எனக்கு பாவம் தானே வந்து சேரும். நான் வந்து இதனால நான் வந்து போர் செய்ய தயாராக இல்லை. ஏன் அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே அப்படின்னு சொல்றா? எல்லாத்துக்குமே வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் நீங்க. எனக்கு மட்டும் வந்து மத்தவங்களை எல்லாம் கொன்னுட்டு துரதிர்ஷ்டத்தை தர பார்க்கிறீர்களே, இது வந்து உங்களுக்கு நியாயமா அப்படின்னு கேக்குறாரு. குடும்ப பாரம்பரியம் அப்படின்னு ஹெட்டிங்ல என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பார்த்தா, யதி மாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணய தாஸ்தராஷ்டிரேன ஹன்யூஸ் தன்மே சேமதரம் பவேத். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். பகவானே, நான் என்னோட ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டுடுறேன். நான் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன். ஆயுதம் ஏந்தாத என்னை அவர்கள் வந்து கொல்லட்டும். அதனால வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதனால எனக்கு நன்மைதான் அது எனக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. இங்க என்ன குடும்ப பாரம்பரியம் அப்படின்னு ஒரு லைன் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போரிலே வந்து எல்லா பெரியவர்கள், குடும்ப தலைவர்கள் எல்லோருமே வந்து மோஸ்ட்லி எல்லாருமே கொல்லப்பட்டு விடுவார்கள். அப்போ அந்த குடும்பத்தை வழிநடத்துவதற்கு, ஆன்மீக பாதையாகட்டும், பௌதீக பாதையாகட்டும் வழிநடத்துவதற்கு இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வந்து யாருமே இருக்க மாட்டார்கள். அப்போ வந்து அவங்க வந்து இர்ரெகுலரா அந்த ரிலீஜனை விட்டு வேற மாதிரி தர்மத்தை விட்டு வேற பாதையில் செல்வதற்கு சுதந்திரம் மிகுந்தவர்கள் ஆகிவிடுவார்கள். பெண்களுக்கும் சுதந்திரம் மிகுந்துவிடும். இளைஞர்களுக்கும் அவர்களை வழிகாட்டுவதற்கு ஆளில்லாமல் போய்விடுவார்கள். இதனால என்ன ஏற்படும் அப்படின்னா, தேவையற்ற சந்ததிகள் உருவாக்கப்படும். பெண்கள் சுதந்திரம் மிகுந்து விட்டால் அவர்களுடைய வர்ணசங்கரா என்று சொல்லப்படுகிற அந்த தேவையற்ற சந்ததிகள் உருவாகும். அந்த சந்ததிகள் வந்து கண்டிப்பா வந்து தர்மம் என்ன சொல்கிறது, சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னு எல்லாம் அவங்க வந்து நடந்துக்க மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பித்ரு கருமங்களை கூட வந்து அவங்களை வந்து செய்ய மாட்டார்கள். இதனால வந்து அந்த குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும். அந்த அழிவுக்கு நான் காரணமாய் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றாரு. அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன், எதிர்த்து போரிட மாட்டேன். அதனால அந்த கௌரவர்கள் வந்து என்னை வந்து கொல்லட்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஸ்லோகத்துல அதுதான் வந்து வலியுறுத்துகிறார். அடுத்தது கடைசி ரீசன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, இருமனம். அதாவது இருமனம் அப்படின்னா இன்டெசிஷன். அவர்னால வந்து முடிவெடுக்க முடியல. போர் செய்யணுமா வேண்டாமா அப்படின்னு எடுக்க முடியல. அதனால அவர் என்ன பண்றாரு, காண்டீபத்துல கீழே வச்சுட்டு தேர்ல உட்கார்ந்துடுறாரு. சோ இங்க அதை பார்த்துக்கிட்டே இருந்த சஞ்சயன் என்ன பண்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். சஞ்சய உவாச்ச
ஏவமுக்த்வார்ஜுன சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்பிக்ன மானச. சோ சஞ்சயன் யாருன்னு பார்த்தோம், திருதராஷ்டிரோடைய மந்திரி. அவர் எங்க இருக்கிறாரு? ஹஸ்தினாபுர அரண்மனையில உட்கார்ந்துட்டு அங்க லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாரு இல்லைங்களா, இங்க நடக்கிறத, குருட்சேத்திர போர்ல நடக்கிறத. சோ இப்ப என்ன சொல்றாரு சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. சோ இந்த மாதிரி சொல்லிட்டு இந்த 5 ரீசனையும் சொல்லிட்டு தன்னுடைய காண்டீவத்தை கீழே போட்டுவிட்டு அர்ஜுனன் வந்து கீழே உட்கார்ந்துட்டாரு. அவர் வந்து அவர் மனசெல்லாம் வந்து சோகத்தால் நிரம்பி இருக்கிறது அப்படின்னு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றாரு. இப்போ கடைசி இந்த சாப்டர்ல முக்கியமான என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கறத வந்து ஒரு சின்ன இதுவா கொடுத்திருக்காங்க. திருதராஷ்டிரர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல விசாரிக்கிறாரு, கிம் அகுர்வத சஞ்சய அப்படின்ட்டு, என்ன செய்தார்கள் சஞ்சயனே, போர்க்களத்துல என்ன செய்வாங்க அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு எல்லாம். அப்புறம் துரியோதனனுடைய பயம், இவங்களுக்கு வந்து பாண்டவர்களுக்கு வந்து இவ்வளவு பெரிய படை எப்படி வந்து ஏற்படுத்தப்பட்டது, மகதீன் சமூம் மிகப்பெரிய படை. அடுத்து சங்குகள் முழங்குதல், சோ பாண்டவர்கள் சங்குகள் முழங்கினதால ஹிருதயானி வியாதாரயத், சோ அவர்களுடைய கௌரவர்களுடைய இதயங்கள் சுக்குநூறாயின அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அர்ஜுனனின் கவனிப்பு, சோ இந்த படைகளை வந்து கவனிக்கிறாரு. அப்ப உடனே என்ன ஆகுறது, காண்டீவத்துல கீழே போட்டுடுறாரு. காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத். அடுத்தது அர்ஜுனன் போராடாததுக்கு 5 காரணங்கள் சொல்றாரு. அப்ப சொல்லிட்டு என்ன சொல்றாரு கடைசியில, அப்ரதீகாரம் அசஸ்திரம், சோ நான் வந்து ஆயுதம் ஏந்த போவதில்லை, ஆயுதம் ஏந்திய கௌரவன் வந்து என்னை கொல்லட்டும், அதுவே எனக்கு மிகுந்த நன்மை தரும் அப்படின்னு சொல்றாரு. இதோட நான் வந்து ஸ்டாப் ஷேர் பண்றேன். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் அர்ஜுன விசாத யோகம் அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் இதனுடைய முடிவடைகிறது. இப்போ வந்து நம்ம ஹேமலதா மாதாஜி ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. அந்த ஸ்லோகத்துக்கு திருஷ்டத்யும்னன் துருபதன் அந்த சம்பந்தமான அந்த ஸ்டோரியை இப்போ அவங்க சொல்லுவாங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு மாதாஜி உடைய இதுல வந்து திருஷ்டத்யும்னன், துருபதன், துரோணாச்சாரியார் அவளுடைய அந்த இதை ஒரு இது சொன்னாங்க. நான் கதை சொல்வேன்னுட்டு இப்ப அந்த இதுதான் இப்ப சொல்ல போறேன். துரோணாச்சாரியாரும் துருபதனும் ஒரு பாலிய கால சிநேகிதர்கள். சின்ன வயசுலயே அவ வந்து ஒரே குருகுலத்துல படிச்சவா. அப்படி இருக்கும்போது துரோணருடைய திறமையை அந்த சின்ன வயசுலயே பார்த்துட்டு துருபதனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. சரி, இவரை நம்ம நாளைக்கு ராஜ்யம் ஆடுற சமயத்துல இவரை நம்ம கூட வச்சுட்டா நம்மளுக்கு நல்ல ஒரு இது இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு இதுல அவ இதுவா பேசிட்டு இருக்கும்போது, நாளைக்கு நான் வந்து பெரிய ராஜாவா ஆனேன்னா நீ வந்து என் கூட என்னோட தர்பார்ல நீ இருக்கணும், என்னுடைய ராஜ்யத்துல ஒரு பங்கு நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படி இப்படிலாம் வந்து அவர் வந்து துரோணாச்சாரியார் கிட்டக்க சொன்னார். அப்படி அவ ரொம்ப ஸ்நேகமா வளர்ந்து இது பண்ணியிருந்து படிச்சு முடிச்சா. அப்புறமா அவ பெரியவாளான அப்புறமா துருபதன் வந்து அவருடைய ராஜ்யத்துக்கு போய் அவர் வந்து பட்டாபிஷேகம் அவருக்கு ராஜ்யம் இது பண்ணிண்ட. இவர் வந்து துரோணாச்சாரியார் வந்து ஒரு பெண்ணை மணந்துட்டு அவருக்கு வந்து அஸ்வத்தாமான்ற ஒரு பையன் பிறந்தது. அப்படி இருக்கும்போது இவ வந்து ரொம்ப கஷ்டத்துல இருந்த போது குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு கூட அவ கிட்டக்க ஒரு இது இல்லை, பேசா இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவருக்கு ஞாபகம் வந்தது துருபதன் சொன்னதை. சரின்னுட்டு இவர் வந்து துருபதனுடைய ராஜ்யத்துக்கு போய் நீ வந்து என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் அவர் இது பண்ணோன்னு அவருக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி, அவர் யாருன்னே தெரியாத மாதிரி அவர் இது பண்ணிட்டார். அப்போ இவர் வந்து இதெல்லாம் ஞாபகப்படுத்தினார். நீ எனக்கு அப்படி சொன்ன, எனக்கு ராஜ்யம்லாம் கொடுக்குறேன் அப்படிலாம் சொன்னேன் அப்படின்னுட்டு சொன்னோன்னு, அப்படிலாம் நான் சொல்லவே இல்லையே, எனக்கெல்லாம் ஞாபகமே இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அப்போ சரி, நான் இப்ப அதெல்லாம் கேட்க வரல, எனக்கு ஒரு 2 பசுமாடு கொடு, குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னுட்டு சொல்லும்போது, நீ பிராமணன்,
அப்படி இருக்கும்போது நீ வந்து யாஜகமா தாழ்ந்து கேட்கணும். இப்படி வந்து ஒரு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு நீ அப்படி இதுவா அதிகாரமாலாம் கேட்கக்கூடாது அப்படி இப்படின்னுட்டு அவர் ரொம்ப அவமானப்படுத்தி விட்டார். அப்போ அவருக்கு ரொம்ப அதெல்லாம் மனசுக்கு ரொம்ப வேதனையாகி அவர் வந்து அங்கேருந்து புறப்பட்டு போயிட்டார். பாஞ்சால தேசத்தையே விட்டுட்டு அவர் வந்து அஸ்தினாபுரத்துக்கு போனார். அங்க வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் அவர் வில் வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்து அவர் அங்க அவருடைய இது பண்ணிட்டு போது அர்ஜுனன் நல்ல பெரிய வில் வித்தையா ஆன அப்புறமா குரு தட்சணையா வந்து அவர் வந்து அர்ஜுனன் கிட்ட கேட்டது என்னன்னா, நீ வந்து துருபதனை போய் அவனை போர் புரிஞ்சு அவனை தோற்கடித்து அவனை என்கிட்டக்க அழைச்சிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு இது கேட்டுட்டார், குருதட்சிணையா கேட்டார். அர்ஜுனனும் போய் துருபதன் கிட்ட சண்டையெல்லாம் போட்டு அவனை இது பண்ணி கைதி பண்ணி தன்னுடைய குருவுக்கு முன்னாடி நிப்பாட்டிங்க. அப்போ துரோணாச்சாரிய வந்து அவரை பார்த்துட்டு, இப்போ உன்னுடைய ஃபுல் ராஜ்யமும் இப்ப என்கிட்டக்க தான் இது என்னோட தான் ஆயிடுத்து. ஆனா எனக்கு தேவையில்லை. நீ ஏன்னா நீ என்னுடைய பால்ய சிநேகிதனாம் ஃப்ரெண்டாக்கும். அதனால எனக்கு உன்னுடைய ராஜ்யம் எல்லாம் வேண்டாம் அப்படின்னுட்டு அது எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டேன் கிட்ட. ஆனா திருப்பதனுக்கு ரொம்ப அது ஒரு அவமானமா போயிடுது. என்னை இப்படி இது பார்த்துட்டாரே அப்படின்னுட்டு அவனை எப்படியாவது துரோணாச்சாரியரை இது பழி வாங்கணும், அவரை கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துடுது. அப்போ அவரை கொல்றதுக்கு வேண்டியே அவரை வீழ்த்துறதுக்கு வேண்டியே துரோணரை இது பண்றதுக்கு வேண்டி அவர் ஒரு யாகம் பண்ணினார். யஜாவும் உபயஜான்ற ஒரு 2 பிராமணர்களை வச்சு அவர் வந்து புத்திரகாமேஷி யாகம் பண்ணி அதுல இருந்து இவர் ஒரு குழந்தைகளை உண்டாக்கினார். ஒருத்தர் வந்து திருஷ்டத்யும்னனும் இன்னொன்னு வந்து திரௌபதியுமா வந்தா. அப்போ அந்த திருஷ்டத்யும்னன் தான் இவரை வந்து துரோணாச்சாரிய கொல்றதுக்குன்னே பிறந்த ஒரு பையன். அவ வந்து குழந்தையா பிறக்கல, அவ வரும்போதே வாலிப வயசோடைய தான் அவ வந்து வெளியில வந்தா. அப்படி இந்த இடத்துல இருந்துதான் இந்த பழி வாங்குற மாதிரி ஒரு இது ஸ்டார்ட் ஆயிடுது. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அடையாளம் வந்து கிருஷ்ணரும் சுதாமாவையும் பார்த்து நம்ம கத்துக்கணும். ஒரு கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப் யார எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து துரோணாச்சாரியரும் துருபதனுடைய கதையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ.